என்ன தெரியுமா? பொட்டேட்டோ. இதுக்கு இது என்னது? இன்சுலின் இன்ஜெக்ஷன். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இந்த வீடியோக்கு கடைசியில் இது என்ன நேரத்தில் மாதிரி கரெக்டாக சொல்லி தர போகிறேன். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். சரியா? இந்த உலகத்தில், தமிழ்நாட்டில் கிடையாது, இந்த உலகத்தில் சுகருக்கும் ப்ரெஷருக்கும் மாத்திரை மட்டும் போட்டதுனால யாருக்காவது சரியா இருக்கா சொல்லுங்களேன். நம்மகிட்ட ஒரு பெரிய மூட நம்பிக்கை இன்னைக்கு. சுகர் ரைஸ் சாப்பிட்டதுனால தான் சுகருக்கு மாத்திரை போடுறோம், ரைஸ் சாப்பிட்டு தான் இன்சுலின் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு. அப்படி தானே? நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்கிறீங்களா? வட இந்தியாவில் அவங்க ரைஸ் சாப்பிடவே மாட்டாங்களே, என்னைக்காவதுனால சாப்பிடுவாங்க. வட இந்தியாவில் எத்தனை பேர் சுகருக்கு மாத்திரை போடுறாங்க? எத்தனை பேர் இன்சுலின் போட்டுட்ருக்காங்க? கமெண்ட்ஸில் எழுதுங்க. கரெக்ட் தானே? நடைபயிற்சி மட்டும் பண்ணதால யாராவது சுகர் மாத்திரை நடத்தியிருக்காங்களா? இல்லை நடைபயிற்சி மட்டும் பண்ணி யாராவது இந்த வெயிட்டை குறைச்சிருக்காங்களா? நல்லா கேட்டுக்கிடுங்க. 1 கிலோமீட்டர் நடைபயிற்சி பண்ணினா கூட 40லேருந்து 50 கேலரி மட்டும்தான் இருக்க முடியும். ஆனால் நடைபயிற்சி மட்டும் பண்ணி எந்த மாதிரி நடத்த முடியாது, வெயிட்டு கண்டிப்பாக குறைக்க முடியாது. ஒரு பேப்பரில் கண்டிப்பாக எழுதி வைங்க. சரி தானே? சிறுதானியம் மட்டும் சாப்பிட்டதுனால யாராவது சுகர் மாத்திரை நடத்தியிருந்தா கண்டிப்பாக என்னை கால் பண்ணி பேசுங்க. இல்லை சிறுதானியம் மட்டும் சாப்பிட்டு யாராவது வெயிட்டை குறைச்சிருந்தாலும் கண்டிப்பாக என்னை கால் பண்ணி பேசுங்க. ஓகேவா? கரெக்டா? வெந்தயம், ஆவாரம்பூ, மூக்கரட்டை கீரை, சிறு குறிஞ்சான் பொடி, கொய்யா இலை, மாங்காய் இலை, கிரீன் டீ, கறிவேப்பிலை, கரிஞ்சீரகம், நெல்லிக்காய் ஜூஸ், நாவல் பழம், இது எல்லாமே நல்லது தான். நான் என்ன கேட்குறேன், இதை சாப்பிட்டதுனால யாராவது சுகர் மாத்திரை நடத்தினாங்களா? சுகருக்கு ஒரே ஒரு மாத்திரை போட்டுட்டு இந்த சுகர் பேஷண்ட்டு, சுகருக்கு மட்டும் இப்போ 4 மாத்திரை மட்டும் போட்டிருந்த சுகர் பேஷண்ட்டு இப்போ இன்சுலின் போட்டுட்ருக்காங்க. வெந்தயம், கருவேப்பிலை, கரிஞ்சீரகம், கருப்பு கவனி அரிசி, சிறுதானியம், மூக்கரட்டை கீரை, சிறு குறிஞ்சான் பொடி, நடைப்பயிற்சி, யோகா, மெடிடேஷன். நல்லா கேட்டுடுங்க. மருத்துவத்துள்ள ஸ்டாண்டர்ட் புத்தகம் ஹாரிசன். அந்த புத்தகம் என்ன சொல்ல தெரியுமா? சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், ஃபேட்டி லிவர், பித்தப்பைக்கல், தைராய்டு, யூரிக் ஆசிட் பிரச்சனை, பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோன் பிரச்சனை, உடல் பருமன், இது எல்லாத்தையும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் பேலன்ஸ் டயட் மட்டும்தான். கடைசி தான் மாத்திரை. நீங்கள் பேலன்ஸ் டயட் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னு வைங்களேன், என்ன பண்ணலாம் தெரியுமா? இந்த மாத்திரையும் இன்சுலினும் இல்லாமல் இன்னும் எத்தனை வருஷம்? 50 வருஷம் ஆரோக்கியமாக வாழலாம். அப்படி யார் சொன்ன? நான் சொல்லல, மருத்துவத்துள்ள ஸ்டாண்டர்ட் புத்தகம் ஹாரிசன் சொல்லுது. அதுக்கு பேர் தான் அந்த புத்தகமே சொல்லுது, ரெமிஷன் இஸ் பாசிபிள். புத்தகமே சொல்லியாச்சு. உங்களுக்கு பேலன்ஸ் டயட்டை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக இந்த நம்பரில் கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி மாத்திரை இன்சுலினை மட்டும் கடைப்பிடிச்சிட்டு நிறைய பேருக்கு முக்கியமான அவேர்னஸ் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகேவா?